குட் மார்னிங் டியர் சப்ஸ்கிரைபர்ஸ். இப்போ நம்ம பார்க்கறது வந்து ஒரு பெப்பர் சிக்கன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்குறோங்க. ஃபர்ஸ்ட் வந்து 1 கிலோக்கு வந்து 100 ml கடலெண்ணெய், செக்குலாட்டின கடலெண்ணெய் ஊற்றிருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டுக்கிறோம். நம்ம வந்து பெரிய வெங்காயங்க 1 கிலோவுக்கு வந்து 1/4 கிலோ, அப்போ 3 கிலோ கோழிக்கறினால 3/4 கிலோ பெரிய வெங்காயம் போட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் கொஞ்சம் வதக்கணுங்க. இப்போ நம்ம தக்காளி எடுத்துக்கிறோம். 1 கிலோ கோழிக்கறிக்கு வந்து 100 கிராமுங்க. பச்சை மிளகா வந்து பெருசாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் 3 எடுத்துக்கோங்க கிலோவுக்கு. அப்போ நம்ம 3 கிலோங்கிறனால 6 பச்சை மிளகா போடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 3 கிலோ கோழிக்கறிக்கு வந்து ஒரு 125 கிராம் போடலாம். இதோட நம்ம கொத்தமல்லி, புதினா ஆட் பண்ணிக்கிறோங்க, 1 கைப்பிடி அளவு. 1 கிலோ கோழிக்கறிக்கு வந்து 1 ஸ்பூனுங்க. 3 கிலோவுக்கு வந்து 3 ஸ்பூன் வரமிளகாத்தூள். மஞ்சத்தூள் வந்து 1 கிலோவுக்கு வந்து 1/2 ஸ்பூனு. இப்போ 3 கிலோவுக்கு வந்து 1.5 ஸ்பூன் பக்கம் போட்டுக்கிறோங்க. தயிர் வந்து 1 கிலோவுக்கு வந்து 50 mlங்க. 3 கிலோவுக்கு 150 ml எடுத்துக்கிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நாம் வந்து 1 கிலோ கறிக்கு 250 கிராம் பெரிய வெங்காயம் போட்டு 3 கிலோவுக்கு 3/4 கிலோ பெரிய வெங்காயம் போட்டு பொன்னிறமாக வதக்கிறோங்க. இப்போ அந்த மசாலா ப்ரிப்பேர் பண்ணதை இதோடு நம்ம ஆட் பண்ணிக்கிறோங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கினோன்னே உப்பு வந்து போடுறோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உப்பு போடுறோம். இப்போ நம்ம இதோட சிக்கன் ஆட் பண்ணுறோங்க. இதோட சிக்கன் ஆட் பண்ணிட்டோம். 3 கிலோ சிக்கனு நல்லா பிரட்டி விடணுங்க. இதில் தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இதில் இருக்கிற அந்த தண்ணியிலேயே வந்து அந்த சிக்கன் வெந்துருங்க. மறுபடியும் ஒரு கை உப்பு போட்டுக்கிறோங்க. கொஞ்சம் கிளறி விடணும். இப்போ நம்ம வந்து சிக்கன் ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க. 10 நிமிஷம் வந்துருக்கு. இப்போ நம்ம வந்து குருமிளகு தூள் வந்து 1 கிலோவுக்கு 1 ஸ்பூன் போடுறோம். 3 கிலோவுக்கு 3 ஸ்பூன் போட்டாச்சு. ஜீராத்தூள் வந்து 1 கிலோவுக்கு 1/2 ஸ்பூனு. இப்போ 3 கிலோவுக்கு வந்து 1.5 ஸ்பூன் போடுறோங்க. நல்லா கிண்டிக்கலாம். கிரேவி நல்லா சுண்டிருச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா ஒரு கிண்டிக்கலாங்க. தேங்க்யூ.